என்ன ப்ராடக்ட்ஸ்லாம் அடிக்க வச்சிருக்காங்க? ஓ, பொங்கல் ஆஃபர் சொல்லணும்ல. பொங்கல்னாவே சந்தோஷம். அந்த சந்தோஷமான நாள்ல ஒரு பெரிய சந்தோஷம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அக்ஷா நேச்சர்ல இருந்து. பொங்கல் சேல் இஸ் ஆன் லைவ். என்ன ஆஃபர்னு கேக்குறீங்களா? அரப்பு ஷாம்பு buy 2 get 1 எல்லா ப்ராடக்ட்ஸ்மே buy 1 get 1 ஆஃபர்ஸும் போயிட்டு இருக்கு. காம்போ சேல் ஆஃபரும் போயிட்டு இருக்கு. அது இல்லாம நம்ம நியூவா லான்ச் பண்ண ஹெல்த் கேர் ப்ராடக்ட்ஸ்லயும் 15% ஆஃபரும் போயிட்டு இருக்கு. இத்தனை ஆஃபர் நாங்க பொங்கலுக்கு கொடுக்குறோம். ஸோ நீங்களும் ஹாப்பியா இருக்கணும், நாங்களும் ஹாப்பியா இருக்கணும். ஹாப்பி பொங்கல்.